ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் பொன்மணி சவுண்ட்ஸ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம நேற்று போட்ட வீடியோ வந்து சிவகாசி மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு போய் அங்கே கோயிலை சுற்றி பார்த்துட்டு சாமி வரிசையில் நின்று சாமி கும்பிட்டோம். கூட்டம் சரியான கூட்டமாக இருந்துச்சு. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சாமி கும்பிட்டு கோயிலை சுற்றி பார்த்தோம். பக்கத்துலேயே தெப்பக்குளம் இருந்துச்சு. தெப்பக்குளத்துலேயும் சுற்றி பார்த்துட்டு நம்ம திருத்தாங்கல் போகணும்னு சொல்லியிருந்தோம். திருத்தாங்கலில் போய் சாமி கும்பிட்டு நம்ம கோயில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து நம்ம திருத்தாங்கலில் போய் கோயிலில் சாமி கும்பிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் சரியான கூட்டமாக இருந்துச்சு. அக்கினி சட்டி எடுக்கிறவங்களாம் நிறைய பேர் வேண்டுதல் செலுத்துகிறவங்களும் நிறையா வேண்டுதல் செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதில் அக்கினி சட்டி மட்டும் எப்படியும் 300-400 அக்கினி சட்டிக்கு மேலே சாமி ஊர்வலம் சுற்றி வந்திருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அளவு குத்துறது, வேல் குத்துறது, பறவை கபடி எடுக்கிறது அப்படின்னு நிறையா நேர்த்திக்கடன் செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு உடம்புலாம் சிலுக்க மாதிரியே இருக்கும். நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பாருங்கள். வீடியோ ஃபுல்லாகவும் நம்மளுக்கு அந்த கோயிலில் சாமி கும்பிடும்போது எப்படி உடம்புலாம் சிலுக்கும் பாருங்கள். அதே மாதிரி தான் அந்த வீடியோவில் வந்து அந்த நேர்த்திக்கடன் செலுத்தும் போது பக்தர்கள் சாமி கும்பிட்டு நேர்த்திக்கடன் செலுத்துறத நம்ம பார்க்கும்போது உடம்புலாம் சிலுக்க வைக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாகவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாகவும் கோயிலில் போய் நேர்த்திக்கடன் செலுத்துறது, பக்தர்கள் வந்து கோயிலில் எவ்வளோ கூட்டம் இருக்குது, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நன்றி.